யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கலர் பேப்பர். இன்னைக்கு நம்ம கலர் பேப்பரில் பீன்ஸ் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணவும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 6 to 7 பல்லு பூண்டு 2ஆ கட் பண்ணது, இப்போ 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்குனது இதையும் போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அரை கிலோ பீன்ஸ் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக திருகின தேங்காய் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறிக்கலாம். கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல சுவையான பீன்ஸ் பொரியல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.